வீடியோவில் ரசம் பார்க்கலாம். நம்ம குளிர்காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ரசம் வைக்க போகிறோம். அதுக்கு தூதுவளையை பறித்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் 2 ஸ்பூன் வர கொத்தமல்லி, 3 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தனியாகவே அதை அரைங்க, அப்போ தான் நல்லா மைஞ்சு வரும். அது கூடவே நம்ம அலசி வச்சுருக்க தூதுவளையை போட்டுக்கலாம். தூதுவளையை மிக்ஸ் பண்ணி அதை அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி மைஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூட நம்ம ஜீரகம், மிளகு, பூண்டு 2 எல்லாமே ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி மண் சட்டியில் வைங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். அதில் புளி கரைசல் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் கலந்து வேணுங்கிற அளவு தண்ணி கலந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதித்து வரட்டும். தூதுவளையோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு கொதித்து வந்தது அப்படின்னா அதை நீங்கள் வெறுமனே 1 டம்ளர் குடித்தாலே போதும். மூக்கடைப்பு, சளி, இரும்பல், தொண்டை வலி எல்லாமே சரியாயிடும். சாதத்தில் கலந்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு சுவையான ஹெல்தியான தூதுவளை ரசம் ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.